தாபம் தாபம் என் பண்ணாதீங்க புஷ்பா மாதாஜி. தாபம் கண்டினியூ ஆகுது. ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலாத்மலாபம். ரூபம் திருசாம் திருசிமதாம் அகிலார்த்தலாபம். கரெக்ட். ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலாத்மலாபம். ரூபம் திருசாம் திருசிமதாம் அகிலார்த்தலாபம். வையச்சுதா விஷதி சிதம் அபத்ரபம் மே. வையச்சுதா விசதி சித்தம் அபத்ரபம் மே. அபத்ரபம் மே. அபத்ரபம் மே. அபத்ரபம் மே அபத்ரபம் மே வையச்சுதா விசதி சித்தம் வையச்சுதா அபத்ரபம் விஷதி சிதம் அபத்ரபம் மே. வையச்சுதா விசதி சித்தம் அபத்ரபம் மே. லெட்டர் எழுதி நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா கிருஷ்ணர் இந்த லெட்டர் எழுதி ஃபர்ஸ்ட் லவ் பண்ணது லெட்டர் தான். ருக்மிணியா அப்புறமா தான் லவ் பண்றாராம். he fell in love with the words அப்படின்னுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ராமர் கூட லக்ஷ்மணர் கிட்ட சொல்வாராம், அனுமான் கிட்ட ஃபர்ஸ்ட் மீட் பண்றச்சே கேர்ஃபுல்லா டீல் பண்ணு, பேச்சு செம்ம எக்ஸலண்ட் டாக்கிங்ல அப்படின்னு. அந்த மாதிரி வந்து பேச்சு திறமை கூட கிருஷ்ணரோட பிளெஸிங் தான் அப்படின்னு. ரொம்ப பெர்ஃபெக்ட் டைமிங்ல கரெக்ட் வார்த்தைகள் யூஸ் பண்ணி அப்ரோப்ரியேட்டா சொல்றது இட்ஸ் அக்யூரேட் அப்படின்னு. மாதாஜி பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்காருல்ல மாதாஜி, பெண்களுடைய சாமர்த்தியமான பேச்சுன்னு சொல்லியிருக்காருல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். அதே மாதிரி இன்னொரு லவ் லெட்டரும் நேத்தி நான் கேள்விப்பட்டேன் மாதாஜி. யார் லவ் லெட்டர்? சாம்பன் வந்து கிருஷ்ணைக்கு எழுதின லெட்டர். லக்ஷ்மா. ஓகே ஓகே, அதுக்கு நம்ம அப்புறம் வரலாம். ஃபர்ஸ்ட் இவர் மெயின் ஹீரோவோட நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். சாம்பாலாம் சபி இப்போ அப்புறமா பாத்துக்கலாமா? மீனிங் சொல்லிருங்க. வந்துட்டாங்க மாதாஜி. ஓகே ஓகே, ஒரு செகண்ட் சொல்லிடுறேன். ஸ்ரீ ருக்மிணி வாச்சா ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர ஷின்வதாம் தே நிர்விஷ்ய கர்ணா விவரேர் ஹரி ஹரதோங்கதாபம் ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலாத்மலாபம் त्वय्यच्युता विशति चितम् अपत्रपं मे. டைம்ல வந்துட்டாங்க, அப்புறமா பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மேம். Today I will do the translation. Tomorrow Usha Mataji will do. Day after Mohandas Prabhu will do NND Prabhu's translation. இவங்க கிட்ட கேட்டேன், இப்போதைக்கு they are not very confident. அதனால இது வரைக்கும் யாரும் வரல, இன்க்ளூடிங் லலிதா மாதாஜி. ஸோ யாரும் வரல. இதுக்கு ஜெயமகாலட்சுமி மாதாஜி இருக்காங்களா? இருக்காங்க மாதாஜி. நீங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணணும் NND பிரபு சொல்றச்சே பேரலா சொன்னீங்களே, பண்றீங்களா இந்த வீக்ல? இல்ல மாதாஜி, அது அவங்க அவர் சொல்றதே எனக்கு சரியா எனக்கு புரிய மாட்டேங்கிறது அது. ஓகே ஓகே, அதனால நான் எனக்கே புரியாதப்ப நான் எப்படி டிரான்ஸ்லேஷன் பண்றது? இல்ல இல்ல, நீங்க எல்லாம் சான்ஸ் கேட்டதால நீங்க மல்லிகா மாதாஜி இல்ல நான் அவங்க டிரான்ஸ்லேஷன் யாருக்கான்னு வேணுமான்னு கேட்டாரு. அவர் சொல்றதை தான் டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு எனக்கு நான் புரிஞ்சின்றது என்னன்னா, யாரும் டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ சொல்லுவாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுட்டேன். ஆமா, அதான் சொல்றாரு. யாராவது டிரான்ஸ்லேட் நான் பண்றேன்னு சொல்லல. ஓ ஓகே ஓகே ஓகே, நான் அந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் வேணும்னு கேட்டேன் நான் கேட்கறதுக்கு. ஓ ஹூ வாண்ட்ஸ் டிரான்ஸ்லேஷனுக்கு கை ரைஸ் பண்ணீங்களா? ஓகே ஓகே, நான் தப்பா புரிஞ்சுட்டேன். ஓகே ஓகே மேம், நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா மேம். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம உஷா மாதாஜி கான்டாக்ட் பண்ணாங்க மேம் காலையில. இந்த மாதிரி ஒன்லி 2 பேர் தான் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா, மத்தவங்க எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னீங்க. கொஞ்சம் டீம்ல சொல்லிக்கிறீங்களா? உஷா மாதாஜி இருக்காங்களான்னு தெரியல. உஷா மாதாஜி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். 10th வந்து 11 to 1 வந்து there is a program at உஷா மாதாஜியோட அந்த அபார்ட்மெண்ட்ல வந்து ஹவுஸ் நினைக்கிறாங்க. அங்க வந்து ஒரு சீனியர் டிவோட்டி வந்து லெக்சர் கொடுக்க போறாங்க. தமிழ்ல தான் கொடுக்க போறாங்க. சென்னையில யாரெல்லாம் இருக்கீங்களோ ப்ளீஸ் டேக் த அட்வான்டேஜ். சென்னைக்கு போக முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா போயிட்டும் வாங்கோ. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ண முடியும், சொந்தமா வெஹிக்கிள் இருக்குன்னா ப்ளீஸ் டேக் அட்வான்டேஜ் அண்ட் கோ அண்ட் கம். ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா மாதாஜி எனக்கு நரசிம்ம சதுர்த்திக்கு அந்த இதுக்கு சர்வீஸ் இருக்கு மாதாஜி, அதனால என்னால போக முடியாது மாதாஜி.
ஓகே 11th நரசிம்ம சதுர்த்தி. ஓகே ஓகே அதுக்கு முன்னாடி ட்ரெஸ் பகவானுக்கு ட்ரெஸ் தைச்சிட்டு இருக்கிறேன். ஓகே அது சர்வீஸ் கொஞ்சம் இருக்கு, அதனால போக முடியாது மாதாஜி. ஃபைன், நோ இஷ்யூஸ். வேற யாரு எல்லாம் இருக்கீங்களோ? நிவேதிதா மாதாஜி நீங்க போறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி, நிவேதிதா மாதாஜி. பபிதா மாதாஜி போறதா இருக்காங்க மாதாஜி. நான் வந்து அம்மாக்கு ஆபரேஷன் ஆயிருக்கு, வீட்டுல இருக்காங்க, பிளஸ் 2 பேரும் இருக்காங்க, அதனால எந்த தடவை போக முடியல மாதாஜி. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா போலாம் மாதாஜி. நோ இஷ்யூஸ், நோ இஷ்யூஸ். சி அட்லீஸ்ட் நீங்க டெஃபினட்டா போறீங்கன்றதாவது போலன்றதாவது தெரிஞ்சாதான் கன்ஃபியூஷன் இல்லாம இருக்கும் இல்லையா? சோ செல்லம் பிரபு வில் கோ, ராதிகா மாதாஜி வில் கோ. அதுக்கப்புறம் வந்து ஐ நீட் டு கொஞ்சம் துர்கா மாதாஜி செக் பண்ணுங்க அவங்க போறாங்களா என்னன்னு. சரிங்க மாதாஜி, நான் அவங்க கிட்டயும் கேக்குறேன் மாதாஜி. எஸ் ப்ளீஸ். ஏன்னா இன்னும் எனக்கு அது குரூப்ல ரெஸ்பான்ஸ் வரல. ஓகே வரேன் அப்படின்றதுல ரெஸ்பான்ஸ் வரவே ஆமா, மாட்டேங்குது. நீங்க வரலன்னா கூட நீங்க எல்லாருமே அங்கேயே போட்டுருங்க. ஐ திங்க் உஷா மாதாஜி நீங்க ஒரு மெசேஜ் போடுங்க, பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். சோ those who are going to attend the session, please let me know here. இல்ல மாதாஜி அது கூட பண்ணாதீங்க, ஒரு போல் கிரியேட் பண்ணிடுங்க, போஸ்ட் பண்ணிடுங்க. who is coming, I am coming, yes no, அவ்வளவுதான். ஆமா, அது கூட அவங்க பண்ணா போதும். ஓகேங்களா? எத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அதுலயே ரெஸ்பாண்ட் பண்ணலாமே, நம்ம இப்ப சாதாரணமா நம்ம ரெஸ்பாண்ட் பண்றோம் இல்லையா குரூப்ல. எஸ் நோ அப்படிங்கறது வந்து சொன்னா ஆமா. ஒரே செகண்ட் மாதாஜி, ஒரு போல் போட்டுருங்க, who is coming, yes no, அவ்வளவுதான். அவ்வளவுதான். எனக்கு போல் தெரியாது. I don't know how to நான் போடுறேன். எங்க இது சென்னை டிவோட்டிஸ். சென்னை டிவோட்டிஸ் நான் போடுறேன். நீங்க போட்டுருங்க. தட் வில் பி குட். யாரெல்லாம் வராங்க வரலையோ அப்படின்னு. என்ன 2 hours தான், நீங்க அப்புறமா நீங்க 2 போலாம். hours அது ஒரு பெரிய விஷயம். அதுக்குதான். மாதாஜி உங்க வீடு பக்கத்துல ஒரு திவ்ய தேசம் இருக்கு கரெக்டா? எங்க வீட்டுக்கிட்டே ஆமா இல்லையா? தெரியலையே. இல்லையா? ஓகே, நான் ஏதோ இருக்குன்னு அதனால அட்லீஸ்ட் அதுக்காவது சொல்லிடுவேன் நான் எல்லாருக்கும், வந்து காலையில அங்க போயிட்டு இங்க வாங்க அப்படின்னு. சரி ஓகே, நோ ப்ராப்ளம், நான் இங்க போடுறேன். ஏன்னா எனக்கு வந்தாதான் எனக்கு வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து அவங்க 2 பேர் டெஃபினட். அது நான் குக் பண்ணிட்டு நான் வந்து இதுக்கு கிளம்பணும், நான் கிளப் ஹவுஸ்க்கு போகணும். கரெக்ட், அங்கதானே ஃபங்க்ஷன். ஓகே, ஏன்னா ஆமா எத்தனை பேர் வராங்க அப்படின்னு தெரிஞ்சேன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நான் வந்து காலையிலேயே எழுந்து குக் பண்ணிடுவேன் நானு. இப்ப இல்ல அப்படின்னா அப்ப கடைசி நிமிஷத்துல வந்துட்டு எப்படின்றது தெரியாது. பிகாஸ் எனக்கு வந்து லெஃப்ட் ஓவர் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் கிருஷ்ண பிரசாதம். தட்ஸ் ஆல்சோ ரைட். கரெக்ட். இல்ல நான் போட்டாச்சு மாதாஜி, நான் போல் போட்டுட்டேன். சோ நான் வந்து போட்டுறேன். நான் இப்போ ஃபர்ஸ்ட் என்னோட ஆன்சர் போட்டுறேன், நீங்க போட்டுட்டே வாங்க, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். எல்லாருமே ப்ளீஸ் அங்க போய் ஒரே ஒரு கிளிக் தான் பண்ணணும். எஸ் நோ, இன்னும் எனக்கு தெரியலன்னா நாட் ஷுவர். ஓகே ரைட், வேற ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான் மேம். ஹரே கிருஷ்ணா மேம். மேம் நீங்க டேட் சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து பண்றேன். நம்ம வந்து மேப்பிள் மாதிரி இருக்காது ரெசார்ட், ஜிஞ்சர் மாதிரி இருக்காது நம்ம பெங்களூர்ல. பட் நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் தங்கினோம் இல்ல மேம், அந்த ஒரு ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இருக்கும். அண்ட் அதே மாதிரி பெங்களூர்ல யாரெல்லாம் தங்குறோமோ அந்த க்ளோசஸ்ட் டு டெம்பிள் எது இருக்கோ அதை செக் பண்ணுங்க மேம். இல்லைன்னா இது வந்து நம்ம கேப் சூரத் இன்டர்நேஷனல் வாங்கிக்கோமா, அது கிட்ட தானே. ஓகே, ஐ திங்க் சூரத் இன்டர்நேஷனல். ஆமா கிட்ட, சூரத் கல்கிட்டே இருக்கு. சூரத் கல்கிட்ட. சூரத் இன்டர்நேஷனல் ஃபுல்லாவே பிளாக் பண்ணிடலாம். அது இப்பவே பண்ணணும். பல்ராம் ஜெயந்திக்கு தானே? ஆமா, யாரெல்லாம் வராங்களோ பிளாக். ஓகே சரி, அது வந்து எங்க போடுறதுன்னு தெரியல மேம். எந்த குரூப்ல நான் அதை போடுறது சொல்லுங்க. ஹூ இஸ் கமிங் ஃபார் பல்ராம் ஜெயந்தி? ஹூ இஸ் கமிங் எனக்கு வேண்டாம். யாருக்கு ரூம் புக்கிங் வேணும் அப்படிங்கறது வந்து அது வந்து எல்லாருமே வந்து யாருக்கெல்லாம் ரூம் புக் பண்ணணுமோ அவங்க வந்து ராதிகா மாதாஜிக்கு ஒரு மெசேஜ் வச்சிருங்க மேம். போல் மேம், அதுவும் போல் போட்டுடலாம். போல் எல்லா இடத்துலயும் போட முடியாதுல்ல? ஓகே, சோ யாருக்கெல்லாம் ரூம் புக்கிங் வேணுங்க? புக்கிங் எத்தனை நாள்? வெறும் 8th and 9th தான். அதுக்கப்புறம் அவங்கவுங்க டிசைட் பண்ணிக்கலாம். ஆமா, 2 days. பிரபுஜி வந்து இதுக்கு வர சொன்னா, சேவாக்கு வர சொல்லி இருந்தாரு. சோ 8th தானே பல்ராம் ஜெயந்தி மேம்? 8th ஆ 9th ஆ? 9th. சோ டெஃபினட்டா வந்து 8th போய் 16th வந்து ஜென்மாஷ்டமி. 16th ஜென்மாஷ்டமி. 8th நைட் இருப்போம், 9th நைட் இருப்போம் கண்டிப்பா. ஓகே, சோ நான் வந்து 8th 9th ஃபர்ஸ்ட் யாருக்கெல்லாம் வேணுமோ அது புக் பண்ணிட்டா, ஏன்னா அதுதான் ஷுவர் டேட் நம்மளுது. ஆமா, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஷிஃப்ட் கூட பண்ணிக்கலாம் இல்ல மேம்? பக்கத்துல கெஸ்ட் ஹவுஸ் ஏதோ இருக்கு. அந்த 2 நாள் ஃபுல் கிரவுட் இருக்கிறதால நம்ம வந்து சொல்லணும்னா நீங்க சொல்லிடுங்க. 6th அன்னைக்கு கிளம்பி 7th வந்தாதான் சரியா இருக்கும். ஏன்னா 8th மார்னிங் ஆரம்பிக்கிறதுனா அது வந்து மத்தியானம் போயிடும். 7th ரீச்சிங் எல்லாமே 7th ரீச்சிங். நான் 7th நைட்டுக்கு நான் சொல்றேன். 7th நைட் 7th 7 to 8 8 to 9th ஷூரா இருந்தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம டிசைட் கிளம்புறதுனா 10th தான் கிளம்பணும். 10th ஆஃப்டர்நூன் ஆயிடும். ஓகே, தட் இஸ் ஃபைன். பட் சரி 10th. ஸோ 3 நாளுக்கு யாருக்கு வேணுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. 7th 8th 9th. இங்க தெரியலையா? திங்க் பண்ணி மேம் யாருமே ரைஸ் பண்ணல, யாருக்குமே வேணாமா? தெரியலையே. யோசிச்சு சொல்றோம் மேம். இப்போ டக்குன்னு கேட்டோம்னா சொல்ல தெரியல. நாங்க யோசிச்சு முடிவு சொல்லிடுறோம் மேம். ஓகே ஃபைன். ஓகே சரிங்களா, ரைட். ஹரே கிருஷ்ணா. சரி நான் என் பண்ணிக்கிறேன். ஐ மீன் நான் கிளம்புறேன். ரிசீவ் மேம். ஹரே கிருஷ்ணா. யோசிங்க 1 or 2 days கூட யூ டேக் இட் அண்ட் தென் வீட்ல கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து யூ டேக் த கால். ஓகே. ஜூன் மாசம் புக் பண்ணலாம். ஆகஸ்ட் தானே அது. தட் இஸ் ஓகே மேம். இப்போ கேட்டு நம்ம டிசைட் பண்ணி நாட் டூ ஃபார் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ட்ரெயின் எல்லாம் இப்பவுமே புக் பண்ணணும்னு நினைக்கிறேன் மேம். ஒரு 1 or 2 weeksல, இல்லைன்னா காலி ஆயிடும் டிக்கெட். எதுமா ட்ரெயினா? இவங்க எல்லாம் ட்ரெயின்ல வரவங்க. ட்ரெயின்ல வரவங்க எல்லாம் 2 months கரெக்டா 60 days it will open. 2 months. ஜூன். ஓ ஜூன் தானா? ஓகே சாரி. ஆமா ஆமா. ஆகஸ்ட் இல்ல 2 months முன்னாடினா மே தானே மேம்? ஓகே சாரி, ஜூலை ஆகஸ்ட். சாரி. ஓகே ஹரே கிருஷ்ணா மேம். ஐ லீவ். ரைட். ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல நீங்க புக் பண்ணா போதும். உஷா மாதாஜி நாளைக்கு ஒரு 5-10 minutes முன்னாடி ஜாயின் பண்ணிடுங்க. அட்லீஸ்ட் 5 minutes to 8க்கு. திடீர்னு பிரபு என்ன டைம் வருவார்? 8க்கு தான் வருவார் இல்ல மேம்? பிரபு இல்ல 7:55க்கு வந்துடுவார் அவரு. சரி அப்போ நீங்க 7:50க்கே வந்துடுங்க. ஓகே. அதாவது யார் இருந்தாலுமே இன்டர்பிரிட்டர் நீங்க எடுத்துக்கோங்க. சரி யாரு whenever you are there, அதுக்கப்புறம் என்ன கூட பண்ணிக்கலாம். பிரபு கேட்ட உடனே அங்க யாருமே இல்லாம இருக்காது. ஸோ தட்ஸ் ஹவ் ஐ வில் பி தேர். அண்ட் நான் எடுக்கலன்னா அது எனக்கு ஒரு மாதிரி எம்பாரஸ்மெண்ட் மாதிரி ஆயிடும். எனக்கு முடியாது. ஸோ அந்த சமயத்துல ஐ வில் பி குக்கிங். அதனால எனக்கு முடியாது கண்டிப்பா. ஸோ அப்பயும் சமைக்க முடியாது. நாளைக்கு ஏகாதசின்னு இருக்கிறதுனால எனக்கு அவ்வளவு இது இருக்காது. கரெக்ட். நாளைக்கு எனக்கு கூட அவ்வளவு பெரிய வேலை இருக்காது. இருந்தாலும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா? அதுக்காக கண்டிப்பா நானும் எங்க பிரபு மட்டும் தான் உபவாசம். பிள்ளைங்க அவங்க எல்லாம் உபவாசம் கிடையாது. பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதனால பார்த்து என்ன பண்றதுன்னு யோசிச்சு பண்ண வேண்டியது. அவங்களும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், பிரசாதமும் ஆகணும். அந்த சுத்தி ஏகாதசி மாதிரியும் இருக்கணும். கம்பைன். வேர்க்கடலை வேக வச்சு நான் நிறைய சாம்பார் சாதம் தான் பண்ணுவேன். அப்படின்னா அந்த மில்லட் போட்டு சாம்பார் சாதம் பண்ணிடுவேன். சாமை அரிசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனை ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. So reading from Bhagavatam, 4th canto 22nd ஸ்லோகா 55 மாதாஜி. 55வது இங்க தெரியல, ஏன்னா அந்த பேஜ் வந்து ஸ்கேனிங்ல மிஸ் ஆயிடுது. ஓகே, எல்லாரும் புக் இருக்கிறவங்க புக் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நான் படிக்கிறேன் மாதாஜி. கலாவதி. ஓகே சரி வாசி. கோமிதாய ஜகத் சிருஷ்டே காலே ஸ்வே ஸ்வே அச்சுதாத்மகः மனோவாக் விருத்திபி சௌம்யைர் குணை சம்பரஞ்சயன் பிரஜாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோமிதாய ஜகத் சிருஷ்டே காலே ஸ்வே ஸ்வே அச்சுதாத்மகः மனோவாக் விருத்திபி சௌம்யைர் குணை சம்பரஞ்சயன் பிரஜா. கோபிதயா பாதுகாப்பதற்காக ஜகத் சிருஷ்டே
உயர்ந்த படைப்பாளர் காலே காலத்தில் ஸ்ரே ஸ்ரே சொந்தமாக அச்சுத ஆத்மாக கிருஷ்ண உணர்வோடு மன மனம் வாக் வாக்கு விருத்திபி செயலினால் சௌமியை உயர்ந்த பெருந்தன்மையுடன் குணை குணத்தினால் சம்ரஞ்சயன் மகிழ்கின்ற பிரஜா குடிமக்கள். மொழிபெயர்ப்பு. பிரித்து மகாராஜா முழுமுதற் கடவுளின் தூய பக்தராக விளங்கினமையினால் பகவானின் படைப்பான பல்வேறு குடிமக்களையும் அவர்களது பல்வேறு ஆசைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழச் செய்வதன் மூலம் பாதுகாக்க விரும்பினார். எனவே பிரித்து மகாராஜா தனது மனம், வாக்கு, செயல் மற்றும் நடத்தையின் மூலம் அவர்களை எல்லா வழிகளிலும் மகிழச் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். பொருளுரை. அடுத்த ஸ்லோகத்தில் பிரித்து மகாராஜா தனது தன்னிகரில்லாத திறமையினால் தனது குடிமக்களை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு அவர்களை மகிழச் செய்தார் என்பது தெளிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே அவரது அணுகுமுறை மிகச் சரியாக இருந்ததினால் ஒவ்வொரு குடிமகனும் அவரது ஆட்சியில் முழு திருப்தியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தான். இச்லோகத்தில் வரும் அச்சுதாத்மக என்னும் வார்த்தை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதன் பொருள் பிரித்து மகாராஜா தன்னை முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியாக கருதியே இவ்வுலகினை ஆட்சி செய்தார் என்பதாம். அவர் தான் பகவானின் பக்தன் என்பதையும் பகவானின் படைப்புகள் அனைத்தும் புத்திசாலித்தனத்துடன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையும் நன்றாக அறிந்திருந்தார். நாத்திகர்களால் படைப்பின் பின்னணியில் உள்ள நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. நவீன விஞ்ஞானிகளும் தத்துவவாதிகளும் கூட அறியாதவர்களே. ஏனென்றால் அவர்கள் படைத்தவர் என்று ஒருவர் இருப்பதையே நம்புவது இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் தங்கள் விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலமே நிறுவ முயல்கின்றனர். ஆனால் அவர்கள் உயர்ந்த படைப்பாளியை மையப்படுத்தி எதையும் செய்வதில்லை. ஜட இயற்கையை ஆள விரும்பும் தனிப்பட்ட உயிர்களுக்குரிய வசதிகளை கொடுப்பதே படைப்பின் நோக்கம் என்பதனை ஒரு பக்தன் ஒருவாறு அறிந்து கொள்கிறான். ஆகையினால் இவ்வுலகை ஆள்பவர் இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்கள் எல்லாம், குறிப்பாக மனித இனம் புலன் இன்பத்திற்காகவே இப்பௌதீக உலகிற்கு வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் ஒரு ஆள்பவன் கடமையாவது உயிர்களின் புலன் இன்பங்களை திருப்திப்படுத்துவதோடு அவர்களை கிருஷ்ண உணர்வு நிலைக்கும் உயர்த்த வேண்டும். அதன் மூலமே அவர்கள் ஈடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய முடியும். இவ்வறிவுரையை மனதிற்கொண்டே அரசரோ அரசாங்க தலைவரோ உலகை ஆள வேண்டும். இதன் மூலமே எல்லோரும் திருப்தியுறுவர். இது எவ்வாறு நிறைவேறக்கூடும்? இதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் பிரித்து மகாராஜா போன்றவர்களில் இருந்தும் ஸ்ரீமத் பாகவதம் கூறுகின்ற அவரது ஆட்சியின் வரலாற்றில் இருந்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த இழிந்த காலத்தில் கூட மன்னர்களும் ஆளுநர்களும் ஜனாதிபதிகளும் பிரித்து மகாராஜாவின் உதாரணத்தை பின்பற்றினால் நிச்சயமாக உலகம் முழுவதும் அமைதியும் வளமும் நிலவும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. புஷ்பா மாதாஜி வாசிங்க அடுத்து. ஒரு நிமிஷம். ராகேரி அதான் நாமே நாமதேயம் சோமராஜ இவாபரஹ ஷீர்யவத் விஸ்ருஜன் கிருஷ்ணன் பிரதமம் ச புலோவசிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பிரணாம்ஸ் மாதாஜி. ராகேதி அதான் நாமதேயம் சோமராஜ இவாபரஹ சூரியவத் விஸ்ருஜன் கிருஷ்ணன் பிரதபம் ச புலோவசி. ராஜ அரசர் இது இவ்வாறு அதாத் பெற்றார். நாமதேயம் சிறப்பு பெயரை. இவ போல அபர அதற்கு பதிலாக சூரியவத் சூரிய தேவனை போல. விஜ்ருஜன் அளிக்கிறார். கிருஹன் எடுத்துக்கொள்கிறது. பிரதபன் ஆற்றல் மிகு ஆட்சியினால். ச மேலும் புவக உலகின் வசு வருமானம். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு தே. சந்திர மண்டலத்தின் மன்னர்
சோமராஜனை போல் பிருது மகாராஜா கொண்டாடப்பட்டார். அவர் சூரிய தேவன் எவ்வாறு வெம்மையையும் ஒளியையும் கொடுத்துவிட்டு பூமியிலிருந்து தண்ணீரை எடுத்துக் கொள்கிறானோ அதுபோல் பிருது மகாராஜாவும் ஆற்றலிலும் வரி வசூலிப்பதிலும் அவ்வாறே விளங்கினார். பொருளுரை: இஸ்லோகம் பிருது மகாராஜாவை சந்திர மற்றும் சூரிய மண்டலம் அரசர்களோடு ஒப்பிடுகின்றது. பகவான் எவ்வாறு பிரபஞ்சம் ஆளப்பட வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அதற்கு சிறந்த உதாரணமாக திகழ்பவர்கள் சந்திர மற்றும் சூரிய மண்டலாதிபதிகள். சூரியன் ஒளியையும் வெம்மையையும் கொடுத்து எல்லா கிரகங்களில் இருந்தும் நீரை பெற்றுக் கொள்கிறது. நிலவு இரவில் மகிழ்ச்சியை தருகிறது. பகல் முழுவதும் வெயில் கொடுமையில் உழைத்து களைத்த ஒருவன் இரவு நிலவொளியில் மனம் மகிழ்கிறான். சூரிய ஒளியும் வெம்மையும் இல்லையேல் உயிர் வாழ முடியாது. அதுபோல் பிருது மகாராஜாவும் தனது வெம்மையினையும் ஒளியினையும் நல்கி தன் ஆட்சிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். பிருது மகாராஜா வரி வசூல் செய்கிறார். மேலும் அரசாங்கத்தில் இருப்பவர்களோ அல்லது குடிமக்களோ தன்னை விட அதிக அதிகாரம் பெற்றவர்கள் இல்லை என்று ஆணையிடுகிறார். இவ்வாறு கடுமையாக இருப்பவரே மறுபுறம் எல்லோருக்கும் சந்திரனை போல் குளிர்ச்சியும் அளிக்கிறார். சந்திரன் சூரியன் இருவருமே பிரபஞ்சத்தினை நடத்தும் ஒழுங்குமுறைக்குரிய சக்தி மிக்கவர்களாக இருக்கின்றனர். நவீன விஞ்ஞானிகளும் தத்துவவாதிகளும் பரமபுருஷ பகவானின் பிரபஞ்சத்தினை நடத்துவதற்குரிய திட்டத்தினை அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. दूर्दर्शस्तेजसोऽग्निर् महेन्द्रा इव दुर्जय तिदिक्षया तरित्रीव द्रयोर्दिवापीष्टनो नृणाम्. மாதாஜி நான் படிக்கவா? கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி சொல்லி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துர்தசாஸ்தேஜோக்னி மகேந்திரா இவ துர்ஜயக திதீக்ஷயா தரித்வா திரவிவாபீஷ்ட தோத்ருணாம். துர்தஷா வெற்றி கொள்ள முடியாதவர், தேஜஷா வீரத்தில், இவ போல அக்னி நெருப்பு, மகா இந்திரா தேவேந்திரன் சொர்க்காதிபதி, இவ போல துர்ஜயா தன்னேர் இல்லாதவர், திதிஷயா பொறுமையினால், தரித்ரி பூமி, இவ போல தியௌனா தேவ லோகங்கள், இவ போல அபிஷ்டா தா ஆசைகளை நிறைவேற்றினார். திருநாம் மனித சமுதாயத்தில். மொழிபெயர்ப்பு: நெருப்பினை எவ்வாறு ஒருவரால் வெற்றி கொள்ள முடியாதோ அதுபோல பிருது மகாராஜாவின் ஆணையையும் யாராலும் மீற முடியாது. ஏனென்றால் அவர் ஆற்றலும் வலிமையும் மிக்கவராக விளங்கினார். யாராலும் வெல்ல முடியாத சொர்க்காதிபதி தேவேந்திரனின் வலிமையை நிகழ்த்தவர். அதுபோல பிருது மகாராஜா பொறையில் பூமியை போன்றவர். அவர் சொர்க்கத்தை பொறுமையில் அந்த இடத்துல மாதாஜி பிருது மகாராஜா ஸ்பெல்லிங் மிஸ்டேக். பொறுமை. அதே போல பிருது மகாராஜா பொறுமையில் பூமியை போன்றவர். அவர் சொர்க்கத்தை போல பூமியில் வாழும் மனித இனத்தின் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றினார். பொருளுரை: தனது குடிமக்களை பாதுகாத்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுதல் என்பது ஓர் அரசனுக்குரிய கடமையாகும். அதே சமயம் குடிமக்கள் சட்டத்தை மதிப்பவர்களாக இருத்தல் வேண்டும். பிருது மகாராஜா எல்லாவற்றிலும் உயர்ந்த ஓர் நல்ல ஆட்சியினை நடத்தினார். அதே நேரம் தனது கட்டளையை யாரும் மீறாத வண்ணம் பார்த்து கொண்டதானது. நெருப்பிலிருந்து வரும் வெண்மையையும் ஒளியினையும் யாரால் நிறுத்தக்கூடும் என்பது போலிருந்தது. அவர் வலிமையிலும் ஆற்றலிலும் தேவேந்திரனோடு மட்டுமே ஒப்பிடக்கூடியவராக விளங்கினார். இக்காலத்தில் நவீன விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதில் அனுபவம் பெற்றவர்களாக இருக்கின்றனர். புராண காலத்தில் வாழ்ந்தவர்கள் பிரம்மாஸ்திரங்களை ஏவுவதில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். இந்த அணு ஆயுதங்களும் பிரம்மாஸ்திரங்களும் இந்திரன் வைத்திருந்த வஜ்ராயுதத்தோடு ஒப்பிடும்போது ஒன்றும் இல்லாதவைகளாகும். இந்திரனது வஜ்ராயுதம் மிக பெரிய மலைகளையும் சிகரங்களையும் தூளாக்கும் வன்மை வாய்ந்தது. அதே சமயம் பிருது மகாராஜா
பொறுமையில் பூமிக்கு நிகரானவர். வானின்றி விழும் மழைத்துளியைப் போல் உயிர்களின் தேவைகளை தீர்த்து வைக்கும் சிறந்த மன்னர். மழையிலின்றி இவ்வுலகில் உயிர்களுக்கு ஏது வாழ்வு? பகவத்கீதையும் 3.14 இதனை குறிப்பிடுகின்றது. பர்ஜன்யாத் அன்ன சம்பவக. வானின்றும் வீழும் மழையினாலேயோ உணவுப் பொருட்கள் விளைகின்றன. தானியங்கள் இல்லாமல் மக்கள் எங்கனம் திருப்தியுறுவர்? இதன் மூலம் அவரது அளவற்ற கருணை வானின்று வரும் மழையோடு ஒப்பிடப்படுகின்றது. மழையைப் போல மகாராஜா பிரிது தன் கருணையினை தொடர்ந்து வழங்கினார். இதையே வேறு விதமாக மகாராஜா பிரிது மென்மையில் ரோஜாவினையும் வன்மையில் வஜ்ராயுதத்தையும் ஒத்திருந்தார் என்று கூறலாம். இவ்வழியிலேயே அவர் இவ்வுலகை ஆட்சி செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ. வினிதா கேசரி மாதாஜி வாசிங்க. வர்ஷதி சம்யதா காமம் பர்ஜன்ய இவ தர்பயன் சமுத்ர இவ துர்போத சதத்வேனாசலராட்டிவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வர்ஷதி ஸ்ம யதா காமம் வர்ஜன்ய இவ தர்பயன் சமுத்ர இவ துர்போத சத்வேனாசலராட்டிவ. வர்ஷதி பெய்தல், ஸ்ம வழக்கம், யதா காமம் ஒருவன் எவ்வளவு ஆசைப்பட முடியுமோ அவ்வளவு, வர்ஜன்ய நீர், இவ போல், தர்பயன் மகிழ்ந்து, சமுத்திர கடல், இவ போல, துர்போத புரிய முடியாத, சத்வேன உறுதியுடன் இருக்கும் நிலையில், அச்சல மலை, ராட் இவ மன்னரை போல. பொருளுரை பை சில பிரபுபாத்தாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. மழைநீர் எவ்வாறு ஒருவனது விருப்பங்களை நிறைவேற்றுகின்றதோ அதுபோல் மகாராஜா பிரிதுவும் எல்லோரின் விருப்பங்களையும் நிறைவேற்றினார். பிறரால் அறிந்து கொள்ள முடியாத ஆழமான கடலாகவும் உறுதியில் மலைகளின் ராஜா என்று சொல்லப்படும் மேருவை போன்றும் விளங்கினார். பொருளுரை. வறண்ட பூமிக்கு மழை நீர் போல மகாராஜா பிரிது வருந்தும் உயிர்களுக்கு தன் கருணையை வழங்கினார். கடலின் ஆழத்தினையும் அகலத்தினையும் ஒருவரால் அளக்க முடியாது. அதுபோல் பிரிது மகாராஜாவும் ஆழமாகவும் உறுதியாகவும் விளங்கினார். ஆதலினால் அவரது நோக்கங்கள் ஒருவரால் அளவிட முடியாதவாக இருந்தன. இப்பூமியில் உள்ள மலைகளில் மேருவை மிகச்சிறந்த ஒன்றாகும். அது மிகவும் உறுதிமிக்கது. ஆதலினால் யாரும் ஓர் அங்குலம் கூட அதனை நகர்த்திவிட முடியாது. அதுபோல மகாராஜா பிரிது ஒரு முடிவு எடுத்தார் என்றால் அதில் மிகவும் உறுதியாக இருப்பார். யாரும் அவரை எளிதில் மாற்றிவிட முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த அதாவது இப்ப நம்ம நரசிம்ம ஜெயந்தி போயின்னு இருக்கு இல்லையா? ஸோ நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. டெய்லி இனிமே கிளாஸஸ் உண்டு. டில் நரசிம்ம ஜெயந்தி 11ஆம் தேதி வரைக்குமே கிளாஸஸ் உண்டு பிரபுஜியோடது. ஸோ எல்லாரும் அட்டென்ட் பண்ணும்போது 8 மணிக்கு. ஸோ ஸ்பெஷல் கிளாஸஸ் எல்லாம் இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அந்த அறிவிப்பு வரும். அந்த சமயத்தில் நீங்கள் அந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னாக்கா யார் அந்த இடத்துல இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுவாங்களோ, அதாவது தமிழ் டிரான்ஸ்லேஷன். ஸோ டிஃப்ரெண்ட் டைம்னா நானே கூட பண்ணுவேன். ஆனால் 8 மணின்னா எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு பண்ண முடியாது. ஏன்னா இங்கேருந்து போகிறதே 8 மணிக்கு தான் போகிறேன். அப்புறம் சமையல் பண்ணுறதுனால எனக்கு முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா வெரி சீனியர் வைஷ்ணவாஸ் பேசுறது எல்லாமே நம்ம கண்டிப்பாக கேட்டுக்கணும். 30 வருஷம் 40 வருஷம் இஸ்கான்ல அவங்க நிறைய சேவைகள் எல்லாம் பண்ணவங்களுடைய வார்த்தைகள் நிறைய ரியலைஸ்டா இருக்கும் இல்லையா? நம்மளா இப்ப படிச்சு புரிஞ்சுக்கிறோம். ஸோ நமக்கு அவ்வளவு ரியலைசேஷன்ஸ் கிடையாது. இதை நாம கண்டிப்பா ஒத்துக்கணும். ஓரளவுக்கு எப்பயோ ஒரு சில சமயத்துல நமக்கு ரியலைசேஷன்ஸ் வரலாம். அது தவிர்த்து வேற எதுவுமே நமக்கு கிடையாது. அதனால ரியலைஸ்டு சோல்ஸ் சொல்லக்கூடியதை கேட்கறது, காது கொடுத்து கேட்கறதுக்கு நாம தயாரா இருக்கணும். அதனால அந்த இதுக்கு பார்க்கணும். மேலும் நம்ம எல்லாரும் நரசிம்மரை நல்லா பிரார்த்திச்சுக்கணும். ஏன்னா நம்முடைய பரத தேசம் இல்லையா, நம்ம இந்தியாவை பாகிஸ்தான் இது மேல, ஏன்னா நம்முடைய ஜனங்களை
காப்பாத்தணும் மாதாஜி. வச்சிருக்கிறதுனால நாம எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கணும். நம்ம இந்தியர்கள் எப்பவுமே யாரையுமே எதிர்த்து அதே மாதிரி வந்து தேவையற்ற உயிரிழப்புகளை நம்ம இந்தியர்கள் எப்பவுமே செய்தது கிடையாது இல்லையா? இத்தனை ஆண்டுகள் வந்து அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில பாத்தீங்கன்னாக்கா 80% நீர் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்து அவங்கள வந்து இந்தியர்கள் எப்பவுமே வாழ வச்ச அந்த ஒரு குணாதிசயம் நம்ம கிட்ட அந்த நம்ம பிளட்லயே இருக்கக்கூடிய தன்மை தான் இல்லையா? அது தனித்து வந்தது கிடையாது. அடுத்தவங்கள வாழ வச்சு பார்க்கக்கூடிய அந்த குணாதிசயம் நம்ம கிட்ட கண்டிப்பா உண்டு. ஆனா நம்மள வந்து அந்த காஸ்ட் ஆஃப் நம்ம வந்து அந்த தியாகத்தை யாருமே செய்ய மாட்டாங்க. இவ்வளவு வருடம் செஞ்சாச்சு இல்லையா? எவ்வளவு 75 வருஷம் வந்து அவங்களுக்கு வந்து ஜீலம், சட்லஜ் இந்த மாதிரி நதிகள்ல இருந்து நீர் எல்லாமே சென்று கொண்டிருந்தது. 80% இல்லையா? சோ அந்த ஒரு நிலை. அடுத்து இப்போ வந்து இன்னைக்கு காலையில ஒரு அதாவது போர் என்பது ஸ்டார்ட் ஆயிருக்கு இன்னைக்கு காலையில இல்லையா? நம்ம இந்தியா வந்து தாக்குதல் நடத்திருக்கு. ஆனா எங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா இவன் இந்த டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ என்னன்னு கொடுத்துருக்காங்க டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில வந்து வெரி நைஸ், ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இது அந்த ப்ரெஸ் ரிலீஸ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, நைட்டு 1:44 AM கொடுத்துருக்காங்க. A little while ago, the Indian armies forces launched Operation Sindoor in பேர் அதுக்கு, hitting terrorist infrastructure. அப்படின்னா எங்கெல்லாம் வந்து இந்த தீவிரவாதிகளுடைய அவங்க எல்லாம் தங்கி இருக்கக்கூடிய இடம் கேம்ப்ஸ் இருக்கு இல்லையா, அதன் மீது தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சாதாரண குடிமக்கள் மீது கிடையாது. தட் இஸ் ஹவு நம்முடைய பரத கண்டத்தினுடைய இயல்பே இப்படிதான். நாம யாரையுமே வந்து சும்மா இருக்கிறவங்கள வந்து யாருமே நம்ம யாரும் டச் பண்ண மாட்டோம் இல்லையா? அந்த குணாதிசயம் நம்ம கிட்ட அப்படியே உண்டு. அண்ட் பாகிஸ்தான் occupied Kashmir, Jammu Kashmir, from where the terrorist attacks against India have to be planned and directed. எங்க இருந்தெல்லாம் அந்த டைரக்ஷன் வருதோ அங்கிருந்து வந்து அந்த இடங்களை வந்து துவம்சம் தான். 9 sites, அதாவது 9 அந்த மாதிரி ஒரு ஸ்தலங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவர் ஆக்ஷன் ஹேவ் பீன் ஃபோக்கஸ்டு, அதாவது நோக்கம் இல்லையா, எந்த இடத்துக்கு வந்துன்றது கிளியரா, நாட் ஆன் த ஒரு இன்னசென்ட் பீப்புள் மேல கிடையாது, பாகிஸ்தானுடைய இன்னசென்ட் பீப்புள் மேல கிடையாது. மெஷர்ட் அண்ட் நான் எக்ஸ்கலேட்டரி இன் நேச்சர். இயற்கையிலே யாருமே வந்து இதை வந்து எஸ்கலேஷனே பண்ண மாட்டாங்க. நோ பாகிஸ்தானி மிலிட்டரி ஃபெசிலிட்டிஸ் இயர் பீன் டார்கெட். ஈவன் பாகிஸ்தானி ஆர்மியை கூட அவங்க டார்கெட் பண்ணல. India has demonstrated considerable restraint in selecting of targets and method of execution. ஸோ இப்படி ஒரு அழகான ஒரு இதை வந்து யாராலுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளானிங் கண்டிப்பா பண்ணணும். இப்ப ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, பிரித்து மகாராஜா எப்படி அரசாண்டார் அப்படிங்கிறது நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா? ஸோ நம்ம கலாச்சாரத்திலே ஊறி போன ஒன்று இல்லையா? பிரித்து மகாராஜாவும் இதே பரத கண்டத்துல இருந்து தான் ஆண்டார் இல்லையா? ஸோ எஸ்பெஷலி அவர் வந்து ஆண்ட அந்த பக்கம் தான், குஜராத் அந்த சைட்ல தான் அவர் வந்து செயல்பட்டதே. ஸோ மேக்சிமம் அந்த மாதிரி இடத்துல தான். ஸோ தீஸ் ஸ்டெப்ஸ் கம் இந்த வேக் ஆஃப் பார்பரிக் ஃபேல். அதாவது இந்த பஹல்காம் அட்டாக்ல இருந்து தான் வந்து 25 இந்தியர்கள் மடிந்தார்கள், ஒரு நேபாளி அப்படின்னு சொல்லப்படுகிறது. We are living up to the commitment that those responsible for this attack will be held accountable. கடைசி வரைக்கும் வந்து பிரதான மந்திரி வந்து நான் விட மாட்டேன், டில் த எண்ட் வரைக்கும் நான் போய் கண்டிப்பா அதை வந்து நான் பார்த்துதான் ஆகணும்ன்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கார் நம்ம பிரதான மந்திரி. ஸோ அவருடைய இந்த அயராத உழைப்பு, அவர் சேர்ந்து இருக்கக்கூடிய குழு இல்லையா, பிரதான மந்திரி கூட கீழே இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் சரி இல்லையா, மேலும் வந்து ஆபீசர்ஸ், அதுக்கப்புறம் ஆர்மி, நம்ம ஆர்மி, we need to salute actually இல்லையா, அவங்களுடைய இரவு பகல் பாராத உழைப்பு இல்லையா, இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கெல்லாம் வந்து we need a strength இல்லையா. ஸோ அதனால நரசிம்மருக்கு வந்து இன்டென்ஸா நீங்க ப்ரே பண்ணும் பொழுது நரசிம்மருக்கு வந்து எல்லா நியாய தர்மத்தையுமே, ஏன்னா நரசிம்மர் என்ன பண்றாரு ஆக்சுவலி, ஈவில் திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒடுக்கிடுறார் இல்லையா. ஸோ எப்படிப்பட்ட ஈவலான ஒரு சுச்சுவேஷன்ஸை கூட வந்து நரசிம்மர் வந்து ரட்சிக்கிறார். அதனால நம்ம தர்மத்திற்காக போராடும் போது கண்டிப்பா நரசிம்மருடைய அனுகிரகம் கண்டிப்பா நமக்கு கிடைக்க பெறும். அதனால நம்ம ப்ரே பண்ணும் பொழுது இன்டென்ஸா வந்து அதாவது நம்ம நாட்டு தலைவர்கள், நம்ம நாட்டு பிரஜைகள் இல்லையா, அவர்களுடைய பாதுகாப்பு இல்லையா, மேலும் வந்து நம்ம ஆர்மியினுடைய பாதுகாப்பு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ
ஸோ எத்தனையோ தாய்மார்கள் அவங்களுடைய பிள்ளைகளை வந்து நாட்டின் சேவைக்காக வந்து அங்கே அனுப்பி இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய தியாகத்தை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். மேலும் யாருக்கும் எந்த ஒரு கேஷுவாலிட்டி ஏற்படாம நம்முடைய அந்த பக்கமும் வந்து தீவிரவாதிகளை மட்டும் ஒடுக்கினா போதும். அது தவிர்த்து அந்த பக்கமும் நம்ம கேஷுவாலிட்டி வேண்டாம், இந்த பக்கமும் நமக்கு கேஷுவாலிட்டி வேண்டாம். ஏன்னா நம்ம இந்த பூமியே வந்து ஒன்றுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா எங்கே தீவிரவாதம் இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து ஆளும் தன்மையில் இருக்கிறவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ்க்கு கண்டிப்பா நாம தலை வணங்க வேண்டும். அந்த ஒரு நிலையில இருந்து நாம நம்முடைய கவர்மெண்ட்க்கு வந்து நாம வி ஹாவ் டு சப்போர்ட், ஆக்சுவலி மாரல் சப்போர்ட். நம்மளை ரட்சித்து கொண்டிருக்கிறதும் அவங்க தானே, அதனால வி ஹாவ் டு பி மாரல் சப்போர்ட். அதனால பிரேயர்ஸ் எல்லாமே நல்லதை கொடுக்கட்டும், எல்லா இடங்களிலும் நன்மை விளையட்டும், எல்லோரும் நலமுடன் வாழட்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனைகளை மட்டும் வைக்கலாம். இல்ல நாம இந்தியர் பாகிஸ்தான் என்ற வேறுபாடெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆனா வந்து தீவிரவாதங்கள் யாரா இருந்தாலுமே அவங்க வந்து நரசிம்மருடைய பார்வையில வந்து தப்பாம கண்டிப்பா அவர்களுடைய செயல்களை வந்து ஒன்று திருந்தணும். திருந்த முடியாதவங்க அவங்களுடைய டெஸ்டினேஷனை வந்து கண்டிப்பா அடையணும். அவ்வளவுதான். இது ரெண்டுமே வந்து நரசிம்மருடைய பாதங்களை நாம சமர்ப்பிக்கலாம். அவ்வளவுதான். அதை வந்து நம்ம இன்டென்ஸ் பிரேயர்ஸா நாம கண்டிப்பா பண்ணணும். யாரெல்லாம் முடியறதோ உக்ரம் வீரம் மகா விஷ்ணு வந்து ஓகே 108 தடவை ஒரு மாலை வந்து பண்ணுங்க. ஓகே, அது வந்து கண்டிப்பா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, ஒரு 7:30 விட்டுருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 8 மணிக்கு நாங்க இது பண்ண முடியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சல்யூட் டு அவர் நேஷன் மாதாஜி. நம்ம வந்து சின்சியரா ப்ரே பண்ணுவோம் மாதாஜி. பிரைம் மினிஸ்டர் ஆர்மி எல்லாம் அவ்வளவு டே அண்ட் நைட் ஒர்க் பண்றாங்க. யோகா சமஸ்த சுகினோ பவந்து. நம்ம வந்து ப்ரே பண்ணுவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், வி ஷுட் பி மோர் கம்பேஷன் இல்லையா? கருணை உள்ளம் கண்டிப்பா இருக்கணும். எல்லாம் எல்லா ஜீவன்களிலுமே இருக்கிறது எது? இந்த உயிர் இல்லையா? ஸோ இந்த உயிர் இந்த உடலை விட்டு நீங்கினா எந்த பிரயோஜனமும் கிடையாது இல்லையா? ஸோ இந்த நாட்டிற்காக உழைக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு சக்தியையும் நேர்மையான பாதையையும் இல்லையா, தேவையற்ற உயிரிழப்புகளையுமே வந்து தவிர்க்கிறதுக்கான ஒரு மார்க்கத்தை வந்து பகவான் கொடுக்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட நம்ம இன்றைக்கான இந்த செஷனை வந்து ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு 4 இருக்கு மாதாஜி. ஆயிடுச்சு பிரபு. ஆல்ரெடி நைட்டு 1:44 ஆயிடுச்சு. 4 என்றது இல்ல, டைரக்ட் 9 லொகேஷன்ஸ் ஹிட் பண்ணிருக்காங்க. ஏன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க. அததான் உங்களுக்கு நான் இப்ப படிச்சேன். பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா தான் பண்றாங்க மாதாஜி. ரொம்ப கேர்ஃபுல்லா பண்றாங்க, பொதுமக்கள் பாதிக்கப்படாம. அதுதான் இந்த டிஃபென்ஸ் போர்சஸ் பாத்தீங்கன்னா பாருங்க இஷ்யூ பண்ணிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து. இதுக்கு பேர் ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர். So Indian armed forces carried out precision strike at terrorist camps ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது May 7 1:44 AM நைட். இவங்கெல்லாம் தூங்கவே இல்லை இல்லையா? ஸோ 9 sites have been targeted. அப்படின்னா இந்த ஒரு வாரம் 10 நாள் அந்த லொகேஷன்ஸே அவங்க வந்து லொகேட் பண்ணியிருப்பாங்க. எந்த இடத்துல நம்ம ஹிட் பண்ணணும், எந்த இடத்துல வந்து சிவிலியன்ஸ் கிடையாது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துருப்பாங்க. இதுல நம்ம இதுதான் வந்து லேட்டர் டுடே இதை பத்தி வந்து பின்னாடி சொல்லுவாங்க. ஐ திங்க் நியூஸ்ல வரும். இந்நேரத்துக்கே வந்து டிபேட்ஸ் போயிட்டு தான் இருக்கும் நியூஸ்ல. பட் திஸ் இஸ் த நோட்டீஸ் ஹஸ் பீன் இஷ்யூட். இந்த அவங்களுடைய இதுல வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தே ஆகணும் இல்லையா? கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்றத அதுதான் அவங்க அஃபீஷியலா கொடுத்துருக்காங்க. ஓகே, சரியான நியூஸ் கேட்கணும் மாதாஜி. தப்பா சொல்றாங்க தமிழ்நாட்டுல எல்லாம். நீங்க ஒரு அதாவது you watch the news which is authentic. அந்த மாதிரி நியூஸ் சேனல்ல பாருங்க. ஆனா 24 மணி நேரம் இதே நியூஸ கேட்டுட்டு இருக்காதீங்க. உட்கார்ந்து இப்ப இந்த நமக்கு கிளான்ஸ் தெரிஞ்சிருச்சு. எஸ், வார் வந்து தொடங்கியாச்சு. அடுத்து வந்து ஆல்ரெடி 9 இடங்களை வந்து லொகேட் பண்ணி ஹிட்டும் பண்ணிட்டாங்க. அதுல எத்தனை பேர் மடிஞ்சிருப்பாங்க எதுவுமே தெரியாது. ஓகே, ஸோ அந்த மாதிரி அவங்க எந்த ஜீவன்களா இருந்தாலும் அடுத்த ஜென்மத்துல அவங்க வந்து நல்லவங்களா பிறந்து ஒரு நல்ல மார்க்கத்துக்கு போகட்டும்ன்ற பிரார்த்தனைகள். அது யாரன்னா இருக்கட்டும். ஓகே, அவங்க தீவிரவாதிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு நல்ல ஆத்மாக்களாக. ஏன்னா அவங்க கண்டிப்பா பிறந்துதான் ஆகணும். நரகத்துக்கு போய் இதுக்காக அனுபவிச்சு மீண்டும் இந்த இடத்துக்கு வந்துதான் ஆகணும்.
அவங்க எந்த மாதிரி பிறப்பு எடுப்பாங்கன்னு தெரியாது. ஆனா அவங்களும் நன்னிலை அடையட்டோன்ற பிரார்த்தனைகள். இதுதான் நாம செய்ய வேண்டியது. நம்ம யாரையுமே வந்து வேறுபடுத்தி பார்க்க வேண்டாம். ஓகே. ஸோ ஆனா ஒருத்தர் வந்து அநியாயமா வந்து தாக்குறாங்கன்னா அதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து கண்டிக்கணும். அது irrespective ஆஃப் த ரிலிஜன், காஸ்ட் எதுவா இருந்தாலுமே அதெல்லாம் நம்ம ஒரு புறம் ஒதுக்கி வச்சுட்டு, அது ஒரு ஜீவன் அப்படிங்கிறத வந்து நாம கண்டிப்பா 25 பேர் அவங்க ஃபேமிலியில சும்மா உட்கார்ந்துருந்த இடத்துலயே வந்து பண்ணிட்டாங்கன்னா தட் இஸ் வெரி, அதை அக்செப்ட் பண்ண முடியாது இல்லையா? இப்போ நம்ம அதை விட்டுட்டோம்னா பிற்காலத்துல அவங்க அப்படியே மெதுவா எல்லா இடத்துலயுமே ஸ்ப்ரெட் ஆயிடுவாங்க. ஆரம்பத்திலேயே இதெல்லாம் கிள்ளி எறிய வேண்டிய ஒரு விஷயம் தான் இல்லையா? ஸோ ஆமா நெக்ஸ்ட் மாதாஜி. யாராவது இதை மாதிரி செய்யணும்னு நினைச்சா கூட அவங்க வந்து இந்தியா வந்து சும்மா இருக்காது அப்படிங்கறது வந்து they should prove themselves actually. அந்த பயம் என்றது இருக்கணும் இல்லையா? ராகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இதுதானே ரெஸ்பான்ஸ், ரியாக்ஷன் இல்ல, இது ரெஸ்பான்ஸ். ஹரே கிருஷ்ணா. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமதேயம். சோ ரியாக்ஷன்னா போய் இமீடியட்டா போய் அங்க இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் எல்லாம் சேர்த்து தாக்கிடுறது, அதுதான் ரியாக்ஷன். ரெஸ்பான்ஸ் இஸ் நிதானமா. இதுக்கு ஒரு எக்ஸாம் கரெக்டா நம்ம அதாவது நம்முடைய ஆர்மி எப்படி நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்க்கணும். யூ ஷுட் ஆல்வேஸ் ரெஸ்பாண்ட், யூ ஷுட் நெவர் ரியாக்ட். ஓகே. ராஜ இவா பரஹ ஷீரியவத் பிருஷ்ஜுன் பிரஹனன் பிரதாம்பஸ்சா புலோவசி. இப்போ பிருத்து மன்னருடைய ஆட்சி இல்லையா? இப்போ நம்ம பரதகண்டத்தினுடைய ஆட்சியை நாம இந்த இடத்துல கம்பேர் பண்ணிட்டு இருக்கோம். பிருத்து மன்னர் அளவுக்கு இல்லைன்னாலும் இட் இஸ் நாட், இந்த கலியுகத்துல இதை விட பெஸ்டா யாராலும் கொடுக்க முடியாது இல்லையா? அதாவது இந்த கலியுகமே வந்து குறைகள் நிறைந்ததுதான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏமாற்றக்கூடிய குணம், மாயையில இருக்கக்கூடிய குணம், குறையுடைய புலன்களை கொண்ட குணம், தவறுகள் இழைக்கக்கூடிய அந்த குணம், இதெல்லாமே உண்டு. இப்படி யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. இம்பர்ஃபெக்டான ஒரு சூழ்நிலை. அதுல வந்து பெஸ்ட் யார் பர்ஃபெக்ட்னு பார்த்துதான் நம்ம வந்து ஓட்டு போட்டு எடுக்க முடியும் இல்லையா? ஸோ ஒரு 10 திருடங்க இருக்காங்கன்னா அதுல வந்து யார் கொஞ்சமா திருடுறானா அவங்க தான் நம்ம எடுக்க முடியும். அது திருடனே இல்லாத ஒரு திருட்டுத்தனமே இல்லாத ஒரு நிலை இங்க கிடையாது இல்லையா? இங்க திருட்டுத்தனம் என்பது என்னது? சீட்டிங், ஏமாற்றக்கூடிய தன்மை இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த இந்த கலியுகத்தினுடைய தர்மமே அப்படிதான் இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் இயற்கையினுடைய விதி. அதனால்தான் மக்களும் இப்படி இருக்காங்க. ஆனா அதுல வந்து எது பெஸ்ட்ன்னு பார்த்து நாம ஓரளவுக்காவது நல்லது பண்ணக்கூடியவங்களை வந்து நாம கண்டிப்பா செலக்ட் பண்ணணும். சந்திர மண்டலத்தின் மன்னர் சோமராஜனை போல் 55 சொல்லணும் மாதாஜி. 55 சொல்லணும் மாதாஜி. 55 சொல்லணும். கரெக்ட். கோமா, அது இங்க இல்ல, நான் அங்க போய் அங்கேயே பார்த்துட்டு இருக்கேன், புக்ல இருக்கு. கோமத்யாய் கோமிதாய ஜகத் சிருஷ்டே காலே ஸ்வே அச்சுதாத்மக மனோவா பிருத்திவி சௌமியை குணை சம்பிரஜன்யை பிரஜா. பிருத்து மகாராஜா முழுமுதற் கடவுளின் தூய பக்தராக விளங்கியமையினால் பகவானின் படைப்பான பல்வேறு குடிமக்களை அவர்களது பல்வேறு ஆசைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழச் செய்வதன் மூலம் பாதுகாக்க விரும்பினார். சோ ஒரு அரசன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்ன்றத வந்து இந்த கருத்துல இருந்து, அதாவது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதால் மக்கள் வந்து ஆனந்தம் கொள்கிறார்கள். அதை கொண்டு அந்த ஆள்பவனும் வந்து திருப்தி கொள்கின்றார். இப்ப பிரஜைகளை திருப்திப்படுத்தலைன்னா கண்டிப்பா அங்கே அதிருப்தி. அதனால வந்து அதாவது தேவையற்ற செயல்கள் எல்லாமே எல்லாமே வைப்ரேஷன்ஸ் தானே, அது மாதிரிதான் இருக்கும். இங்கே பிருத்து மகாராஜுடைய செயல்கள் ரொம்ப அற்புதமா இருக்கு. எனவே பிருத்து மகாராஜா தனது மனம், வாக்கு, செயல், அதாவது திரிதண்டி இல்லையா, பேசக்கூடிய வார்த்தை வேர்ட் இல்லையா, வேர்ட், அதுக்கு அடுத்து மைண்ட், அடுத்து வந்து செயல் என்பது எதன் கொண்டு செயல்படுகின்றோம்? பாடி இல்லையா, இந்த உடலை கொண்டுதான் நாம் செயல்படுகின்றோம், இந்த ஆக்டிவிட்டி. சோ இந்த மூன்றுமே வந்து அவருடைய எல்லாமே வந்து தெய்வீக நிலையை அடைந்து தெய்வீகமான செயல்கள்ல அவருடைய கர்மங்களா இருந்தாலும் அவருடைய கடமையா இருந்தாலும் அதையும் வந்து பகவானை மையமாக வைத்து அவர் வந்து தன்னுடைய செயல்பாடுகளை எடுத்து செல்கிறார். மற்றும் நடத்தையின் மூலம் அவர்களை எல்லா வழிகளிலும் மகிழச் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இது ஒரே நாள் கிடையாது, எப்பொழுதுமே அவருடைய செயல்பாடுகள்ல அந்த பக்குவத்தை அவர் வந்து வெளிப்படுத்தினார். பிரஜைகளும் வந்து ஆனந்தத்தில் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து கழித்தார்கள். அதான் எப்பவுமே அறப்பழக்கம் இருக்கக்கூடியவங்க வந்து ஆட்சி புரிய வேண்டும். அறமற்ற, அதாவது நாத்திகவாதிகள் வந்து ஒரு தேசத்தை ஆண்டால் அங்கே வந்து அழிவு மட்டும்தான் ஏற்படும், வேற எதுவுமே ஏற்படும்.
அடுத்த ஸ்லோகத்தில் பிருது மகாராஜா தனது தன்னிகரில்லா திறமையினால் தனது குடிமக்களை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு அவர்களை மகிழச் செய்தார் என்பதை தெளிவாக அப்படி எப்படி செயல்பட்டார்ன்றத இந்த 56 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இங்க சந்திரனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? சோ உண்மையாகவே அவரது அணுகுமுறை மிகச் சரியாக இருந்ததினால் ஒவ்வொரு குடிமகனும் அவரது ஆட்சியில் முழு திருப்தியுடன் அமைதியுடன் வாழ்ந்தான். இல்லையா? நம்ம நாட்டுல இப்படி இருக்கா இப்போ? கண்டிப்பா இல்லை. சோ ஏன்னா ஆளக்கூடியவர்களுடைய அதாவது பிரைம் மினிஸ்டர் வந்து ஹோல் இந்தியாவுக்கு, ஆனா அங்கங்க ஆளக்கூடியவர்களுடைய நிலை வெவ்வேறு நிலை இல்லையா? சோ அதனால வந்து தவறான வழிகளில் எல்லாமே நாம இது பண்றோம். ஈவன் எங்க அம்மாவோட காலையில எழுந்தவுடனே நியூஸ் சேனல் தான் போயிட்டு இருக்கும். தட் இஸ் நாட் ரைட்னு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். தட் ஹேஸ் இம்பாக்ட் ஆன் பாடி இல்லையா? சுகர், பிபி எல்லா ப்ராப்ளமும் வரும். இதெல்லாம் வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு தரப்பினர் பக்கம் மட்டும்தான் அந்த நியூஸ் சேனல் போயிட்டு இருக்கும் இல்லையா? அவர்கள் செய்வது மட்டும்தான் ரைட், அடுத்தவங்களது எல்லாமே தப்புன்ற ப்ரொஜெக்ஷன், இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் மைண்ட் கேம் இல்லையா? அதாவது பிரெயின் வாஷ் பண்றது. ஸோ மக்களை வந்து அதாவது எறும்பு ஊற ஊற கல்லும் தேயன்ற மாதிரி இந்த நியூஸ் சேனல்ஸ் என்ன பண்ணுது, சொன்னதையே சொல்லி சொல்லி மக்களை வந்து அந்த நியூஸ் சேனல்லையே மூழ்கி வச்சுட்டு அவங்களுடைய அதாவது உணவு உடை இதை பத்தி கூட அவங்க கவலைப்படுறது இல்லை. அதுவும் ஒரு மாதிரி அடிக்ஷன் மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ நியூஸை பார்க்கலன்னா மண்டை வெடிச்சிடும், அந்த மாதிரி இருக்காங்க. இஸ்லோகத்தில் வரும் அச்சுதாத்மக என்னும் வார்த்தை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா? அச்சுதா அப்படின்னா தவறி விடாதவர். இதன் பொருள் பிருது மகாராஜா தன்னை முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியாக கருதி உலகினை ஆட்சி செய்தார் என்பதாம். அப்படின்னா அவருக்கு இருந்தது டிவைன் குவாலிட்டிஸ். அவர் சுத்தசத்துவ நிலையை அடைந்தார். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்பட்டார். ஸோ அதனால்தான் தவறி விடாத நிலையில வந்து இறைவன் தவறி விடாதவர். அத்தகைய நிலையை வந்து ஒரு ஜீவன் வந்து அடைய பெறணும். அதனால அச்சுதாத்மக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. மேலும் அவர் தன் பகவானின் பக்தன் என்பதையும் பகவானின் படைப்புகள் அனைத்தையும் புத்திசாலித்தனத்துடன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையும் நன்றாக அறிந்திருந்தார் இல்லையா? கண்டிப்பா அவருடைய படைப்புகளை வந்து எப்படி புத்திசாலித்தனத்துடன், இன்டெலிஜென்ஸ் அதோட வந்து பாதுகாக்கணும் இல்லையா? அவருடைய கருணை உண்டு, ஆனா அதன் அவ்வாறே நாம் பயன்படுத்தும் பொழுது நாத்திகர்களால் படைப்பின் பின்னணியில் உள்ள நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. எவ்வாறு இது படைக்கப்பட்டது இந்த பிரபஞ்சம் என்பதை நாத்திகவாதிகளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது பிசிக்கல் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், ஜீவன் எல்லாம் தெரியாது. இந்த உடல் மட்டும்தான், பாடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் அவங்க பேசுவாங்க எல்லாமே. ஓகே. நவீன விஞ்ஞானிகள் கூட தத்துவாதிகளோட அறியாதவர்களே, ஏனென்றால் அவர்கள் படைத்தவர் என்று ஒருவர் இருப்பதையே நம்புவது கிடையாது இல்லையா? அவர்கள் எல்லாவற்றையும் தங்கள் விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலமே நிறுவ முயல்கின்றனர். இப்போ எத்தனை பேர் ஜாப் கட்ஸ் வரும் இல்லையா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்றோம், எல்லாமே பட்டனை தட்டினா எல்லாமே நடந்துடணும் இல்லையா? எல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் எல்லாமே நாம இறைவனுடைய செயலுக்காக உபயோகப்படுத்தலாம். தட் இஸ் ஃபைன். ஆனா நாம் என்ன பண்றோம், நம்முடைய சோம்பேறித்தனத்தை வளர்த்து கொள்றதுக்காக நம்ம வந்து கிரியேஷன் என்ற பேர்ல வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பிற்காலத்துல வெறும் ரோபோட்ஸ் தான் இருப்பாங்க, மனுஷங்களே இருக்க மாட்டாங்க. உணவு கூட இருக்காது, டேப்லெட்ல தான் உணவு சாப்பிடுவோம். நம்ம உணவே ஒரு டேப்லெட் மட்டும்தான் இருக்கும். ஒரு டேப்லெட் சாப்பிட்டா உணவு, அவ்வளவுதான், பசி தீர்ந்தது. இப்படிதான் நம்ம வாழ போறோம் பிற்காலத்துல. ஏன்னா தானிய வகைகளே இருக்காது, விளைச்சலே இருக்காது. அப்படி ஒரு நிலையை வந்து கண்டிப்பா கொண்டு வர போறோம். அட்வான்ஸ்மெண்ட் இன் சயின்ஸ் வந்து ஒரு மனிதனுடைய உண்மையான நிலைக்கு மேம்பாடாக அமையணுமே ஒழிய அதை வந்து இழிவான நிலைக்கு கொண்டு செல்வதற்கு இருக்கக்கூடாது. ஆனா சயின்ஸ் இப்போ அந்த ஒரு பாதையை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கு இல்லையா? சோ அதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கோங்க. ஜட இயற்கையின் ஆள விரும்பும் தனிப்பட்ட உயிர்களுக்கு வசதிகளை கொடுப்பதே படைப்பின் நோக்கம் என்பதை ஒரு பக்தன் ஒருவாறு அறிந்து கொள்கின்றான். ஆகையினால் இவ்வுலகை ஆள்பவர் இவ்வுலகில் உள்ள உயிர்கள் எல்லாம், குறிப்பாக மனித இனம், புலன் இன்பத்திற்காகவே பௌதிக உலகிற்கு வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது 100% ட்ரூ இல்லையா? வி வாண்ட் டு லார்ட் இட் ஓவர். இந்த இடத்த வந்து நான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு நிலை, இப்படிப்பட்ட ஒரு மன இது கொண்டனால்தான் நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல என்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே மேன்மையாக வந்து செயல்படுத்துறேன் நான் இல்லையா? சோ அது எல்லாமே அதனால வரக்கூடிய விளைவுகள் அனைத்துமே என்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக மட்டும்தான் நான் உபயோகப்படுத்துவேன். தட் இஸ் ஹவு என்னுடைய மனசு என்ன சொல்லுது எனக்கு. அதாவது நான் சம்பாத்தியம் நிறைய பண்றேன். இப்பெல்லாம் நீங்க ஜாப் இப்போ ரீசெண்டா ஒரு 10-15 வருஷமா பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ஜாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹைலி பெய்ட் ஜாப்ஸ் இல்லையா? ஹைலி பெய்ட் ஜாப்ஸ் ஒருத்தருமே இப்ப நான் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். நான் அலையன்ஸ்ல பாத்தீங்கன்னா 25 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம், 70 லட்சம் இப்படி எல்லாம் வந்து அவங்களுக்கு சேலரி இல்லையா?
ஸோ ஆனா அவ்வளவு சம்பளம் தேவையா நமக்கு? கண்டிப்பா தேவையே கிடையாது. இங்க வாழ்றதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு வாழ்க்கை, ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 10 லட்சம் 12 லட்சம் அவ்வளவு இருந்தாலே போரும். மேக்சிமம் 15 லட்சம். ஒரு குடும்பத்தை ரன் பண்ணி ஒரு இடத்துல வாழ்றதுக்கு ஒரு சின்ன வீடு, இந்த மாதிரி ஒரு பக்குவத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். இப்ப ஹையஸ்டா சேலரி ஒரு பக்கம் வாங்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தருக்கு சேலரியே இருக்காது. அவங்க வந்து கடினமா இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் எல்லாமே அப்படிதான் இல்லை, 20,000 30,000 ஆனா அவங்களுக்கு வரக்கூடியது கோடிக்கணக்குல வாங்கியிருப்பாங்க ப்ரோக்ராம் வந்து இல்லையா? ஸோ அதுல அதிக லாபம் யாருக்கு? இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு தான். அங்கே வந்து லேபரை வந்து எப்படி பண்றாங்க, ட்ரீட் பண்றாங்க, வெரி வெரி வர்ஸ்ட். ஸோ நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியாவில் வந்து இப்போ இல்லையா நிறைய பேர் என்டர்பிரினர்ஸ் ஆயிருக்காங்க. ஆனா அவங்க பண்றது எல்லாமே சர்வீசஸ் ரிலேட்டட் தான். சர்வீசஸ் வந்து இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும். பட் நாம் எப்படி இருக்கணும்? வி ஷுட் டெவலப் த கோர் இல்லையா? அது இந்த மனித இனத்திற்கு மேன்மை அளிக்கக்கூடியதாக செயல் அத்தகைய ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணணும். அதை விடுத்துட்டு இன்னும் சோம்பேறித்தனத்தை வளர்க்கக்கூடியது எல்லாமே நாம செயல்படக்கூடாது. ஏஐ எல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா 100% வந்து ஏஐ வந்து ஆட்டோமேஷன் இதெல்லாம் வந்து நம்மளால பக்காவா வந்து எல்லா இடத்துலயுமே செயல்படுத்த முடியாது. எங்கெல்லாம் ஃபீசிபிலிட்டி இருக்கோ அதெல்லாம் தான் பண்ண முடியும். ஆட்டோமேஷன் இஸ் நாட் ஃபீசிபிள். இந்த மாதிரி நம்ம இன்னும் நம்மள சோம்பேறிகள் ஆக்கின்னு இருக்கோம் நம்ம. ஸோ ஆகையினால் ஒரு ஆள்பவன் கடமையாவது உயிர்களின் புலன் இன்பத்தை திருப்திப்படுத்துவதோடு அவர்களை கிருஷ்ண உணர்வு நிலைக்கும் உயர்த்த வேண்டும். அப்படின்னா இந்த புலன் திருப்தி என்பது எதன் அடிப்படையில? பௌதிகம் அடிப்படையிலையா ஆன்மீக அடிப்படையிலன்றதை பார்க்கணும். பௌதிக அடிப்படையில வர்றது வந்து நிலை கொள்ளாது. ஏன்னா நம்முடைய திருப்தி நிலை வந்து ஒவ்வொரு க்ஷணமே வேறுபட்டு இருக்கும். இன்னைக்கு ஒன்று நாம் அடைந்தோம் என்ற நாளைக்கு அதையே நம்ம கொடுத்தா நம்ம போர் அடிச்சோம் இல்லையா? அதை விட இன்னும் மேன்மையானது ஒன்று அடைந்தா அப்ப நமக்கு வந்து அதுல ஈடுபாடு என்பது கிடைக்கும். இல்லை, இதுதான் மனிதனுடைய சுபாவமே. அப்படி இருக்கும்பொழுது இந்த பௌதீகத்தில் நீங்க எதை திருப்தி கொண்டாலும் அது தற்காலிகம் தான். அதன் மீது நமக்கு போக போக வந்து அதனுடைய ஈடுபாடு வந்து குறையும். ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. நம்முடைய ஈடுபாடு வந்து இன்னும் மேன்மையா சென்று கொண்டே இருக்கும். சோ அதன் மூலமே அவர்கள் வீடு பேறு பெற்று முழுவதற் கடலை அடைய முடியும். சோ எதை கொண்டு நாம முழுவதற் கடலை அடைய முடியும்? ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடை நாம அதிகரிக்கும் பொழுது. அப்போ நம்முடைய மனசு வந்து அதாவது இந்த ஆன்மா வந்து தூய்மை பெறும் பொழுது இறைவனுடைய திருநாட்டை சேர்வதற்கான அந்த பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். இவ் அறிவுரையை மனதில் கொண்டே அரசோ அல்லது அரசாங்க தலைவரோ உலகை ஆள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து தான் ஒருத்தர் வந்து உலகத்தை ஆளணும். இதன் மூலமே எல்லோரும் திருப்தி வருவர். ஆனா இவ்வாறு நடக்கிறதா? இப்போ கண்டிப்பா கிடையாது. இவ்வாறு நிறைவேற்றக்கூடும். இதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் பிருத்து மகாராஜ் போன்றிடம், ஏன் யுதிஷ்ட மகாராஜ் இல்லையா, பரத மகாராஜ் இல்லையா, அம்பரீஷ் மகாராஜ், இவங்க எல்லாருமே அரசாண்டு, ஜனக மகாராஜ், தசரத மகாராஜ், ராமரே வந்து ஸ்வயம் வந்து அரசாண்டுட்டு போனார் இல்லையா? சோ இப்படி ராமராஜ்யத்தை வந்து நம்ம நிலைப்படுத்தணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா ராமராஜ்யத்தை நிலைப்படுத்துறது அவ்வளவு ஈஸியா கண்டிப்பா கிடையாது. இட்ஸ் நாட் ஈஸி. ஏன்னா எதிர்பார்ப்புகள் அற்ற அரசியல்வாதிகள் இருந்தால் ஒழிய இல்லையா, எந்த ஒரு ஆள்பவன் வந்து எதையுமே எதிர்பார்க்க கூடாது. மக்களிடத்திலிருந்து தன்னையே அவன் வந்து தியாகமாக வந்து கருதி அந்த மக்களுக்கு வந்து நன்மை செய்யணும். அப்படிப்பட்டவன் ஒருவனால மட்டும்தான் வந்து செயல்படுத்த முடியும். ஸோ அந்த விஷயத்துல ஐ திங்க் மோடி இஸ் டூயிங் த கிரேட். அதுல வந்து ஆனா அவர் ஒருத்தர் மட்டும் பண்ணா பார்த்தார், சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே அதை வந்து பரிபாலிக்கணும். அப்பதான் வந்து இன்னும் மேன்மை வரும் இல்லையா? நமக்கு யாரை பத்தியுமே தெரியாது ஃபுல்லா. ஸோ நியூஸ் சேனல்ஸ்ல வர்றதெல்லாம் சிலதெல்லாம் உண்மை இருக்கும், சிலது எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான். அதனால 100% பர்ஃபெக்டா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த தர்மத்தை வந்து எல்லாரும் எடுத்துட்டு போகும். அப்போ நம்ம எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்திலேயும் வாழ்பவர்களுமே வந்து அந்த ஒரு நிலையை பரிபாலிச்சா ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து நடக்கும். ஆனா அந்த எண்ணம் வந்து இருக்கணும். ஒரு சந்நியாசமா இருக்கக்கூடிய ஒரு மனிதரால மட்டும்தான் வந்து, ஒரு துறவியால மட்டும்தான் ஒரு நாட்டிற்கு வந்து நன்மையை செய்ய முடியும். இதை நாம அந்த காலத்துல இருந்தே படிச்சுட்டு இருக்கோம். கிரகஸ்தன் இல்லையா, கிரகஸ்தனா இருந்தாலும் அவன் வானப்பிரஸ்த நிலைக்கு போகும்போது இல்லறத்தை அவன் துறக்க வேண்டும். தன்னுடைய சந்ததியர்களுக்கு அது கொடுக்கணும்ன்றத வந்து நம்ம வம்சமா நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? சோ இப்போ யுதிஷ்ட மகாராஜ் என்ன பண்ணார்? பரிஷித் மகாராஜாவுக்கு வந்து பட்டத்தை கட்டிட்டு கிளம்பினார் இல்லையா? பரிஷித் மகாராஜ் என்ன பண்ணார்? அவருடைய மகன் ஜனமே ஜெயமுக்கு வந்து கொடுத்துட்டு போனார். அதே மாதிரி ரிஷபதேவர் நம்ம அடுத்த கேண்டோல படிப்போம். அவர் தன்னுடைய மகனான பரத மகாராஜாவுக்கு பட்டத்தை கட்டிட்டு அவர் போனார்.
பரத மகாராஜாவும் அவருடைய பிள்ளைகளுக்கு கட்டிட்டு அவரும் கிளம்பினார். சோ அப்படி நம்ம வந்து தசரத மகாராஜும் என்ன பண்ணார், ராமபிரானுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைச்சார். ஆனா அது அவரை கொடுக்கறதுக்குள்ளேயே அவரும் கிளம்பிட்டார் இல்லையா, இந்த உலகத்தை விட்டே நீந்தார். சோ நம்ம வந்து இந்த ஒரு இது வந்து நம்ம வழி வழியா வந்து அந்த அறப்பழக்கங்கள்ல வந்தால் ஒழிய அது வந்து நம்ம நிலைப்படுத்த முடியாது. சோ அடுத்து நமக்கு வரக்கூடியவங்களும் வந்து அந்த மாதிரி வந்து இருந்தால் ஒழிய, இப்போ மோடி பண்ண இந்த ரிஃபார்மேஷன்ஸ் எல்லாமே வந்து அப்படியே எடுத்துட்டு போனோம்னாக்கா அவரை போல இருக்கிறவங்க ஒருத்தர் வந்தா மட்டும்தான் அதை வந்து நிலைப்படுத்த முடியும் இல்லையா. சோ அந்த வழி வந்து கண்டிப்பா இருக்கணும். அப்போ மோடி செய்தது எல்லாமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நிலையில வந்து நிலை பெறும். ஓகே, ஆனா அதை வந்து நம்ம அடுத்தவங்க வரவங்க வந்து டோட்டல் ஆப்போசிட்டா வந்தாங்கன்னாக்கா இப்ப செய்தது எல்லாமே வந்து வீணான ஒரு செயலாக போயிடும். ஸோ அதுதான் மக்கள் வந்து ஆலோசனை பண்ணி பண்ணணும். ஸோ செலக்டிங் எ லீடர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ ஸ்ரீமத் பாகவதம் கூறுகின்ற அவரது ஆட்சியின் வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த இழிந்த காலத்தில் கூட மன்னர்களும் ஆளுநர்களும் ஜனாதிபதிகளும் ரித்து மகாராஜாவின் உதாரணத்தை பின்பற்றினால் நிச்சயமாக உலகம் முழுவதும் அமைதியும் வளமும் நிலவும். திஸ் இஸ் அந்த கடைசி 2 வரி இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமே. இது இந்த அல்டிமேட்டா இது எங்க போய் இம்பாக்ட் ஆகும்னா, மக்கள் வாழ்கின்ற மக்கள் அமைதியாக இருப்பாங்க. அவங்க எப்படி அமைதி ஆவாங்க, அவங்களுக்கு தேவையான ஜீவனத்துக்கு எல்லாமே கிடைக்க பெறும் பொழுது அவங்களுக்கு அமைதி என்பது கிடைக்கும். இப்ப பசி பஞ்சம் எல்லாம் இருந்தா என்ன ஆகும், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. சோ இப்போ இந்த ஸ்லோகங்கள்ல வந்து பிருத்து மகாராஜாவுடைய எவ்வாறு அரசாண்டார் என்பதை வந்து இந்த 56வது ஸ்லோகத்துல இருந்து நாம பார்க்க போறோம். சந்திரமண்டலத்தின் மன்னர் சோமராஜனை போல் இல்லையா, நிலவு என்றாலே குளிர்ச்சி இல்லையா, அது ஒருவருடைய மனசை வந்து மனோகாரகன் சொல்லுவாங்க. சந்திரனை மனசை வந்து லயிக்கக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்தக்கூடியவன் தான் சந்திரன். அப்படிப்பட்ட ஒரு பொசிஷன்ல வந்து பிருத்து மகாராஜா வந்து ஒப்பிடுறாங்க. அப்படின்னா அவருடைய குணாதிசயம் வந்து அடுத்தவர்களுக்கு நிலவு போல வந்து அவருக்கு வந்து அடுத்தவங்க அவங்களுடைய பிரஜைகளுக்கு வந்து நன்மையையும் அமைதியையும் கொடுக்க வல்ல அத்தகைய அரசாட்சியை அவர் வந்து செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரிய தேவன் எவ்வாறு வெம்மையையும் ஒளியையும் கொடுத்து விட்டு இல்லையா, 2மே வேணும். சூரியன் இல்லைன்னாலும், அதாவது வாழ்வு ரசத்தை தருபவன் சந்திரன் என்றாலும் வெப்பம் இருந்தால் ஒழிய இங்கே விளைச்சல் என்பது இருக்காது இல்லையா. we need sunlight. எதையாவது நம்ம வந்து கல்டிவேஷன் பண்ணணும் இல்லையா, ஒரு பயிர் தொழில் செய்யணும்னாலும் இங்கே சூரிய கிரகம் வந்து இல்லைன்னா, அனுகிரகம் இல்லைன்னா நம்மளால விளைச்சலே பண்ண முடியாது. அதனால ஏன்னா போட்டோசிந்தசிஸ் இதெல்லாம் நம்ம சயின்டிபிக்கா படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் தேவை. தண்ணீர் எடுத்துக்கொள்கின்றான் அவன், இந்த பூமியில இந்த தண்ணியை வந்து மேலே இழுக்கிறான், அடுத்து வந்து அங்கே வந்து மேகமாக கார்மேகமாக இருந்து மீண்டும் இந்த பூமிக்கு வந்து நன்னீராக அவன் வந்து திருப்பி அனுப்பப்படுகிறது இல்லையா. இங்க இருக்கக்கூடிய எந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய நீரையும் அவர் வந்து உறிஞ்சி எடுத்துடுறார் அவருடைய வெப்பத்தினால். ஆனால் அதுவே வந்து மீண்டும் வந்து மழையாக நமக்கு திருப்பி கொடுத்து நம்முடைய பயிர் விளைச்சலுக்கு அது வந்து உதவுகிறது. ஸோ இது சூரியனுடைய சேவை. அதனால்தான் நம்ம வந்து பொங்கல் அன்னைக்கு நாம சூரிய பகவானுக்கு தான் நம்ம நம்மளுடைய நன்றிகளை வந்து தெரிவிக்கிறோம். இட் இஸ் அ கிராட்டிடியூட் ஆக்சுவலி. நம்ம வழிபடுறதே தேவர்களை வந்து அவங்களுக்கு வந்து நம்ம நன்றிகள் சொல்வதற்காகத்தான் வழிபடணுமே ஒழிய எனக்கு இது வேணும் அது வேணும்ன்றது எல்லாமே சொல்றத வந்து நம்ம தூக்கி அந்த குப்பை தொட்டியில போடணும். அதுதான் நம்ம தேவைகளை வந்து கண்டிப்பா அவங்க வந்து ரட்சிக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க எல்லாம் படைக்கப்பட்டதே. அப்படி இருக்கும்போது நம்ம பிரத்யேகமா அவங்க கிட்ட இது தேவைன்னு கேட்க வேண்டியது இல்லை. ஆனா அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சௌபாகியத்தை வந்து நாம அவங்களுக்கு வந்து நன்றிகளை வந்து தெரிவிக்கணும். இச்லோகம் பிருது மகாராஜாவை சந்திரன் மற்றும் சூரிய மண்ட அரசர்களோடு ஒப்பிடுகின்றது. பகவான் எவ்வாறு பிரபஞ்சம் ஆளப்பட வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அதற்கு சிறந்த உதாரணமாக திகழ்பவர் யாரு, சூரியனும் சந்திர மண்டல அதிபதிகள் தான். சோ மெயின் கோலே வந்து சூரியன் தான். சூரியன் கீழே சுற்றி தான் எல்லாமே வந்து இயங்குகிறது என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா. சூரிய ஒளியையும் வெம்மையும் கொடுத்து எல்லா கிரகங்களிலிருந்து நீரை பெற்றுக்கொள்கிறது. நிலவு இரவில் மகிழ்ச்சியை வந்து தந்து நமக்கு நல்லா அயர்ந்து உழைச்சு வந்தாலும் நைட்ல வந்து அந்த நிலவு ஒளியில வந்து நம்ம வந்து மனசு வந்து ரொம்பவுமே வந்து ஆனந்தத்தை வந்து ஏற்படுத்துகிறது. நிலவு ஒளி நம்ம பார்க்கும்பொழுது பகல் முழுவதும் வெயில் கொடுமையில் உழைத்து கலைத்த ஒருவன் இரவு நிலவில் மனம் மகிழ்கின்றான். இது உண்டு. சூரிய ஒளி வெம்மையும் இல்லையே உயிர்கள் வாழ முடியாது. நமக்கு இந்த விட்டமின் டி எல்லாமே எங்க இருந்து வருது, சூரிய ஒளியில இருந்து தான் வருது. காலையில நம்ம வந்து வாக்கிங் போகும்போது விட்டமின் டி நேச்சுரலி நம்ம வந்து அக்வயர் பண்றோம் நம்ம இல்லையா. அது வந்து சூரியன் இடத்திலிருந்து தான் வருது. சோ ஒளியினையும் நல்கி தன் ஆட்சிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். அப்போ அந்த பிரகாசத்தை
ஒளிமையான எதிர்காலத்தை வந்து பிருது மகாராஜ் தன்னுடைய பிரஜைகளுக்கு கொடுத்தார் என்று சூரியனை போல இந்த இடத்துல ஒப்பிடப்படுகிறார். பிருது மகாராஜா வரி வசூல் செய்கிறார். அது எப்படின்னா, நீரை எவ்வாறு சூரியன் வந்து உறிஞ்சி கொள்கிறதோ அது போல இவரும் வந்து தன்னுடைய அதாவது பிரஜைகள் கிட்ட வந்து வரியும் வசூலிக்கிறார். பின்னாடி அந்த நீர் வாபஸ் இந்த இடத்துல வர மாதிரி இவரும் வந்து மக்கள் நல்ல திட்டங்களுக்கு அந்த வரி வசூலித்தது எல்லாமே செயல்படுத்துவார். ஸோ இப்படி நாம் அதை ஓமையை வந்து எடுத்துட்டு போகணும். இவ்வாறு கடுமையாக இருப்பவரே மறுபுறம் எல்லோருக்கும் சந்திரனை போல குளிர்ச்சியும் அளிக்கிறார். எவ்வாறு குளிர்ச்சி தருகிறார்? மக்கள் நல பணி திட்டங்கள் எல்லாம் அமுல்படுத்தி குளிர்ச்சியை தருகிறார். சந்திரன் சூரியன் இருவருமே பிரபஞ்சத்தினை நடத்தும் ஒழுங்குமுறைக்கே சக்தி மிக்கவர்களாக இருக்கிறார். இவங்க 2 பேரும் பிரதானமா இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். நவீன விஞ்ஞானிகளும் தத்துவவாதிகளும் பரமபுருஷ பகவானின் பிரபஞ்சத்தினை நடத்துவதற்குரிய திட்டத்தினை அறிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து விஞ்ஞானிகளுக்கு வந்து கண்டிப்பா புரியணும். துர்தர்ஷ தேஜசாக்னி மகேந்திரா இவ துர்ஜய திதிக்ஷயா தரித்ரீவ திருதௌரிபாபீஷ்டனோருணாம். நெருப்பினை எவ்வாறு ஒருவரால் வெற்றி கொள்ள முடியாது? கண்டிப்பா நெருப்பு நம்மளால் வெற்றி கொள்ள முடியுமா? எந்த காலத்திலுமே நெருப்பை வெற்றி கொள்ள முடியாது. நாம் அதுக்கு இறைதான் ஆக முடியும். அது போல பிருது மகாராஜாவின் ஆணையம் யாராலும் மீற முடியாது. ஸோ அவருடைய ஆட்சி காலத்துல செங்கோல் அவ்வாறு இருந்தது என்று ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் அவர் ஆற்றலும் வலிமையும் மிக்கவராக விளங்கினார் இல்லையா? ஸோ பகவானுடைய அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு அம்சத்தை வந்து யாருக்கு வழங்கப்பட்டது? பிருது மகாராஜா. அந்த அம்சத்தை கொண்டுதான் பிருது மகாராஜா வந்து ஆளக்கூடிய அந்த அம்சத்தை கொண்டு பிறந்தார். அந்த ஆற்றலை கொண்டு அவர் வந்து விவசாயம் இதெல்லாமே வந்து செயல்படுத்தி மக்களுக்கு பசி பஞ்சம் எல்லாத்தையுமே தீர்த்து வச்சார். ஸோ மக்களும் வந்து நல்ல நிலையில இருக்காங்க. ஸோ யாராலும் வெல்ல முடியாத சொர்க்காதிபதி தேவேந்திரனை வலிமையில் வெல்ல நிகரவர். அந்த அளவுக்கு இவர் வந்து சமமானவர். தேவேந்திரன் வந்து தேவேந்திரனுக்கு சமமாக இவருடைய போர் புரிய வல்லக்கூடிய தன்மை இல்லையா? நம்ம முன்னாடி 2-3 சாப்டர் முன்னாடி கூட படிச்சோம் இல்லையா? அஸ்வத்தை அவர் வந்து கவர்ந்து சென்ற பொழுது அவருடைய பிள்ளையும் சென்று அந்த தேவேந்திரன் விட்டு போயிட்டான் இல்லையா? 2 வாட்டியோ 3 வாட்டியோ அவரை விடல அஸ்வத்தை. அதுக்கப்புறம் வந்து வேண்டாம், இட்ஸ் ஃபைன், விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது? பகவான் வந்து சொல்றார். யாருக்கு? பிருது மகாராஜாக்கு. நீ வந்து பண்ண இதுவே போறோம் 99 அஸ்வமேத யாகங்களே இப்போ 100 பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தேவேந்திரனுக்கு அத்தனை பயம். அவன் 100 பண்ணா அவனுடைய பதவிக்கு காம்படிஷன் ஆயிடுச்சா என்ன பண்றதுன்ற பயம். அதனால 100வது அஸ்வமேத யாகத்தின் போது அஸ்வத்தை அவன் கவர்ந்து சென்றான் இல்லையா? ஸோ அப்படி அது போல பிருது மகாராஜா பொறுமையில் பூமியை போன்றவர் இல்லையா? அதாவது திதிக்ஷா பொறுமை இல்லையா? ரொம்ப ரொம்ப பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அது அவர் சொர்க்கத்தை போல பூமியில் வாழும் மனித இனத்தின் விருப்பங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றினார். அப்படின்னா சொர்க்கத்துல எப்படி ஜனங்கள்லாம் ஆனந்தமா இருக்காங்களோ அது போல இவருடைய ஆட்சி காலத்துல அவருடைய மக்களும் வந்து ஆனந்தமாக இருந்தார்கள் என்பதை இந்த ஸ்லோகத்தின் வழியா ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு ஸ்லோகத்தை முடிச்சுட்டு நான் க்ளோஸ் பண்றேன். ஓகே. தனது குடிமக்களை பாதுகாத்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுதல் என்பது ஒரு அரசனுக்குரிய கடமை. ஸோ டியூட்டி ஆஃப் எ ரூலர். அதே சமயம் குடிமக்கள் சட்டத்தை மதிப்பவர்களாக இருத்தல் வேண்டும். சட்ட திட்டங்கள் அதாவது அரசனால் வகுக்கப்பட்ட சட்ட திட்டங்களை வந்து குடிமக்கள் என்றைக்குமே பரிபாலிக்கணும். அப்போ அந்த ஆட்சியில நிம்மதி என்பது இருக்கும். பிருது மகாராஜா எல்லாவற்றிலும் உயர்ந்த ஒரு நல்ல ஆட்சியை நடத்தினார். அதே நேரம் தனது கட்டளை யாரும் மீறாத வண்ணம் பார்த்து கொண்டதானது நெருப்பிலிருந்து வரும் வெம்மையையும் ஒளியையும் யாரால் நிறுத்தக்கூடும் என்றது போல இருந்தது இல்லையா? 2 நிலை வரும். நெருப்பு என்ன பண்ணும்? வந்து வெப்பத்தை கொடுக்கும், அது நம்மளால உணர முடியும். பிரகாசத்தையும் கொடுக்கும், 2த்தையுமே நம்மளால பிரிக்க முடியாது. அது போல அவருடைய ஆட்சி காலத்துல அவருடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து மக்கள் வந்து பின்பற்றி கொண்டிருந்தார்கள் என்பதை ரொம்ப அழகா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இக்காலத்தில் நவீன விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதில் அனுபவம் பெற்றவர்களாக இருக்கின்றனர். ஏன் நியூக்ளியர் பாம்ஸ் எல்லாம் நம்ம தயாரிக்கிறோம். புராண காலத்துல வந்து அந்த அஸ்திரம் என்னது பிரம்மாஸ்திரம் வந்து நியூக்ளியர் வெப்பனுக்கு சமம் என்று சொல்லுவாங்க. பிரம்மாஸ்திரங்களை எய்வதில் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். இந்த அணு ஆயுதங்கள் பிரம்மாஸ்திரங்களுக்கு இந்திரன் வைத்திருக்கும் வஜ்ராயுதத்தோடு ஒப்பிடும்போது ஒன்றுமில்லாது. அதாவது வஜ்ராயுதம் இன்னும் அதை விட அதாவது அதிக சக்தி படைத்தது என்று இந்த ஒரு பொருளுரையில வந்து நமக்கு நம்முடைய ஆச்சாரியார் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். இந்திரனது வஜ்ராயுதம் மிக பெரிய மலைகளையும் சிகரங்களையும் தூள் தூள் ஆக்கும் வன்மை வாய்ந்தது
இல்லையா? வஜ்ராயுதம் வந்து வெல்ல முடியாது. ஸோ அந்த வஜ்ராயுதம் எப்படி வந்தது? ஒரு ரிஷியினுடைய பேக் போன் ஸ்ட்ரக்சர் இல்லையா? இந்த ரிஷி பேர் என்னது? அவரும் வந்து மனம் முன் வந்து கொடுத்தார். அது எப்போ சதீச்சி மாதாஜி, சதீச்சி. கதிச்சி. ஸோ அவர் கொடுத்தார். ஏன்னா அப்போ வந்து அசுரர்களுக்கும் தேவேந்திரனுக்கும் வந்து யுத்தம் நடந்தது. யார் அது? விருக்ஷாசுரன் இல்லையா? ஸோ யாரு? சித்திரகேது மன்னர். ஸோ சித்திரகேது மன்னர் தான் சாபத்தினால விருக்ஷாசுரன் ஆறார். ஸோ விருக்ஷாசுரன் வந்து அந்த அசுர இதுல இருந்தாலும் அவன் வந்து இறைவனுடைய பக்தனாக இருக்கணும்ன்ற அந்த ஒரு வரத்தை பெற்றிருந்ததால அவனே வந்து இந்திரன் வந்து வஜ்ராயுதத்தால வந்து அவன் வந்து வஜ்ராயுதம் இருந்தா அவனால வெற்றி கொள்ள முடியும்ன்றது இந்திரனுக்கு. அதுக்கு வந்து இறைவனுடைய ஏற்பாட்டால தான் அந்த வஜ்ராயுதமே வந்து தயாரிக்கப்பட்டது. அது இந்திரனுக்கும் கிடைக்க பெற்றது. சித்திரகேது மன்னராக இருந்த அவர் வந்து விருஷாசுரனாக வந்து தேவேந்திரனோட சண்டை போடும்போது அந்த ஆயுதத்தால் அவன் வந்து மரணிக்கின்றான் இல்லையா? சோ அவனே வந்து தன்னுடைய இதை வந்து விட்டு கொடுத்துட்றான். ஸோ ஏன்னா இட் இஸ் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட். எல்லாமே வந்து இறைவனுடைய ஆணை பிரகாரம் தான் நடக்கிறது. ஆனா இங்க இந்திரன் வந்து பெருமை கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இந்திரன் எப்பொழுதுமே தன்னுடைய பெருமையை வந்து பெருசாதான் பண்ணிக்குவான். சோ பிருது மகாராஜா பொறுமையில் பூமிக்கு நிகரானவர். வானின்று விழும் மழைத்துளிகள் போல உயிர்களின் தேவைகளை தீர்த்து வைக்கும் சிறந்த மன்னர் இல்லையா? காலத்துக்கேற்றவாறு மழை என்பது இருப்பது போல, அதாவது காலம் தப்பாமல் மழை எவ்வாறு இருக்கின்றதோ அது போல பிருது மன்னர் தன்னுடைய ஆட்சியில வந்து எந்த தவறும் இழைக்காம உயிர்களை வந்து நல்லபடியா அவர் வந்து ரட்சித்து காத்தார் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. மழையின்றி இந்த உலகத்துல உயிர்களுக்கு எந்த வாழ்வும் கிடையாது இல்லையா? அதாவது பர்ஜன்ய அன்ன சம்பவக, உணவு கிடையாது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. வானிலிருந்து விழும், அதாவது எப்படி நமக்கெல்லாம் வந்து நமக்கு உணவு கிடைக்க பெறுகிறது என்றால் மழை நீர் மூலியமா தான். அந்த யாக சக்கரத்தை மீண்டும் நாம நினைவு கூறலாம் இல்லையா? வேதங்களால வந்து பிராமணர்களுடைய யக்னத்தினால மழையினால வந்து விவசாயிகள் வந்து விளைச்சல், உழைப்போர் எல்லாம் சேர்ந்து விளைச்சல், அந்த விளைச்சல் வந்து தானியங்களாக வந்து நாம் அறுவடை செய்து அதை வந்து இறைவனுக்கு நைவேத்தியமாக வந்து உணவாக படைக்கின்றோம். ஸோ இந்த ஒரு செயல் இது இல்லை. இந்த சக்கரம் இல்லைன்னா நம்ம வந்து எதுவுமே கிடையாது. தானியங்கள் இல்லாம மக்கள் எங்கனம் திருப்தி ஒருவர். இதன் மூலம் அவரது அளவற்ற கருணை வானினின்று வரும் மழையோடு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. மழையை போல மகாராஜா பிருது தனது கருணையை தொடர்ந்து வழங்கினார் அப்படின்னா தன்னுடைய மக்களை வந்து நல்லபடியா ஆட்சி புரிந்தார் என்று பொருள். இதனையே வேறு விதமாக மகாராஜா பிருது மென்மையில் ரோஜாவினை வன்மையில் வஜ்ராயுதத்தை முத்திருந்தார் என்று கூறலாம். அப்படின்னா தவறிழைப்பவர்களுக்கு அவர் வஜ்ராயுதம் தான் இல்லையா? நல்லவர்களுக்கு எப்பொழுதுமே அவர் வந்து ரோஜாவினை போன்றவர் தான். சோ என்று கூறுவர். இவ்வழியில் இவ்வுலகை ஆட்சி செய்தார். அதனால ஆள்பவர்கள் எவ்வாறு ஆளணும்ன்றத வந்து பிருது மகாராஜாவுடைய செயல்கள் இருந்து நாம புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். வாஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச பசிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே. சோ 58 ஒண்ணு சொல்றேன், நாளைக்கு பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.